தமிழில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கைன்மாஸ்டர் இன்ஜின் ஃபெயில் டு இனிஷியலைஸ் அப்படின்ற ப்ராப்ளமாக எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இம்பாக்ட் வீடியோஸ் தமிழில் நீங்கள் வரலைன்னா நம்ம சேனலோட நோக்கம் வந்து நம்ம சேனல் வர எல்லாருமே 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் 4000 வாட்சர்ஸ் வந்து ரீச் பண்ணணும். எல்லாருமே ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்து அடையணும் அப்படின்னு தான் நம்மளோட ஆசை. நம்மளோட வீடியோ வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். இது நம்ம சேனலுக்கான ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளோட பெரும்பாலான பேர் வீடியோ எடிட்டிங் வந்து கைன்மாஸ்டர் ஆப்பை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ நான் வந்து கைன்மாஸ்டர் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இது எப்படி சால்வ் பண்ணுறோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். கைன்மாஸ்டர் இன்ஜின் ஃபெயில் டு இனிஷியலைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து பேக் வந்துட்டேன். இப்போ வந்து செட்டிங்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுங்கள் உங்களோட மொபைலில். ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து ஆப்ஸ்ன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கைன்மாஸ்டர்ன்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து 4 ஸ்டாப் வந்து கொடுங்க. இதில் ஓகே கொடுங்க. கொடுத்துட்டு இப்போ பெர்மிஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் அண்ட் கேட்ச்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளியர் ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளியர் பண்ணுங்கள். கிளியர் கேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கிளியர் ஆயிரும். இப்போ பேக் வாங்க. இப்போ வந்து கைன்மாஸ்டர் ஆப் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நம்மளுடைய ஆப் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அலோவ் கொடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து வந்துடும். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இம்பாக்ட் வீடியோஸ் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். I live inside my own world of make-believe. Kids screaming in the cradles,